இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வீக்கெண்ட்ல இவ்வளோ பேர் கியூல வெயிட் பண்றாங்கன்னா அது உண்மையாலேயே வர்த்தா இருக்குமா இல்லையான்னு எங்களுக்கு ரொம்ப நாளாவே டவுட்டு. பல்லாவரம் 200 ஃபீட் ரேடியல் ரோட்ல இருக்க சாம்கோ ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தோம். இந்த பிளேஸ் ரொம்ப நாளா எங்களோட பக்கெட் லிஸ்ட்ல கூட இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ ஃபைனலா விசிட் பண்ணியிருந்தோம். வாங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். உள்ள என்டர் ஆனதுமே எங்களோட அட்டென்ஷனை அட்ராக்ட் பண்ணது அவங்களோட ஆம்பியன்ஸ் தான் சொல்லணும். வெயிட்டிங் ஏரியாவும் ரொம்ப ஸ்பேஷியஸா வச்சிருந்தாங்க. கெஸ்ட் உட்காரத்துக்கு நிறைய சேர்ஸ்லாம் போட்டு கம்ஃபர்டபுளா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கீழே டிஸ்பிளேல கொஞ்சம் மீன்லாம் வச்சிருந்தாங்க. ஒரு சில சிக்கன் எல்லாம் மேரினேட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதை ஒரு எட்டு பார்த்துட்டு மேலே போயிருந்தோம். நாங்கள் வந்து சண்டே 12:30க்கு மதியானம் போயிருந்தோம். அப்பவே கிரவுண்ட் ஃப்ளோர் டைனிங் ஆல்ரெடி ஃபுல். அதனால ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு டைரக்ட் பண்ணி விட்டுட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் டைனிங் ஏரியா பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தது. கிளீனா ஸ்பேஷியஸா ரொம்ப அழகா டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். டேபிள்ஸ்க்கும் நல்ல கேப் கொடுத்து ஒரு ப்ரைவசி இருந்தது சாப்பிடும் போது. ஸோ சாம்கோ சென்னையில் நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு போல இருக்கு. அதனால தான் இவ்வளோ க்ரௌடு வந்ததோ என்னவோ தெரியல. மெனு பற்றி சொல்லணும்னா ரொம்பவே பெரிய மெனு. பேஜ் திருப்பிக்கிட்டே இருக்கும், பக்கம் பக்கமாக போயிட்டே இருக்கு. சூப், ஸ்டார்டர், பிரியாணி, அரேபியன் டிஷ்ஷஸ், நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ், சவுத் இந்தியன் டிஷ்ஷஸ், அப்புறம் சைனீஸ் கியூசின், டெசர்ட்ஸ், அப்புறம் வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஜூஸ்னு ஆல்மோஸ்ட் எல்லா கேட்டகரியுமே ரொம்ப அழகாக கவர் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் ஃபேமிலியாக போனாலும் சரி, இல்லை ஒரு குரூப்பாக ஃப்ரெண்ட்ஸோட இல்லை டீம் லஞ்சுக்கு போயிருந்தாலும் சரி, பிளாட்டர் ஆப்ஷன் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்டென்சிவ் மெனுலேருந்து நாங்கள் அலசி ஆராய்ஞ்சு என்ன வாங்கினோன்னா, ஃபஸ்ட்டு சூப்புக்கு சிக்கன் மேன்ஷோ சூப். அது வந்து கிறிஸ்பி ஃப்ரைட் நூடுல்ஸை போட்டு அந்த சிக்கன் பீசஸோடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது வந்து ஒரு சைனீஸ் டிஷ் தான். டேஸ்ட் வைஸ் எந்த குறையுமே சொல்ல முடியாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. அடுத்து ஹாஃப் தந்தூரி சிக்கனும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது நாங்கள் சாப்பிட்டதுலேயே அன்னைக்கு எங்களோட ஃபேவரட் அப்படின்னு கூட சொல்லலாம். சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருந்தது. புதினா சட்னியோடு சாப்பிடும் போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. சாம்கோ போனீங்கன்னா டெஃபினட்டாக இதை மிஸ் பண்ணாத ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து டிராகன் சிக்கனும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸ்வீட் அண்ட் ஸ்பைசி ஃப்ளேவர்ஸோட ஒரு பர்ஃபெக்ட் பேலன்ஸ் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். சாஸுமே நல்லா கோட் ஆகிருந்தது. முந்திரியெல்லாம் டீப் ஃப்ரை பண்ணி வெஜிடபிள் சாலட் மாதிரி மேலே போட்டு கொடுத்துருந்தாங்க. எல்லாம் ஒன்றா சேர்த்து சாப்பிட சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு பீஸும் என்ஜாய் பண்ணி தான் சாப்பிட்டோம். நிறைய இடத்துல நாங்கள் டிராகன் சிக்கன் ட்ரை பண்ணியிருக்கோம். பட் இங்கே வந்து டெஃபினட்டாக சொல்லி ஆகணும், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. மெயின் கோர்ஸ்க்கு சிக்கன் செட்டிநாடு கிரேவி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அண்ட் பீசஸும் பார்த்தீங்கன்னா தாராளமாக கொடுத்துருந்தாங்க. அண்ட் கிரேவி குவான்டிட்டியும் நல்லா தான் இருந்தது. பட்டர் ஃபுல்கா, பிளெயின் ஃபுல்கா அண்ட் 2 பரோட்டாவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். கிரேவி டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப திக் அண்ட் ஸ்பைசியாக இருந்த மாதிரி இருந்தது.
ஸோ செட்டிநாட் ஸ்டைல் அப்படின்னு சொல்றதோட ஒரு கடாய் சிக்கன் மாதிரி இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஓவர் பவரிங்காக இருந்தது. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட முடியல. பட் பரோட்டாவோட சாப்பிடும் போது நல்லா தான் இருந்தது. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒன்று, வந்தது ஒன்று. ஃபுல்கா பற்றி சொல்லணும்னா ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. அண்ட் பரோட்டாவும் சாஃப்ட் அண்ட் ஃப்ளேக்கியாக இருந்தது. ஸோ சூடாக சாப்பிடும் போது அல்டிமேட்டாக இருந்தது. அடுத்து டெசர்ட்க்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு மேங்கோ மல்பா அப்படின்னு ஒரு விஷயம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். மேங்கோ ஐஸ்கிரீம், அப்புறம் வந்து மேங்கோ பல்ப்லாம் போட்டு மேலே நட்ஸ் தூவி கொடுத்துருந்தாங்க. ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சம்மர் சீசனில் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து மொஹபத் கா சர்பத் அப்படின்னு ஒரு டிஷ் ட்ரை பண்ணியிருந்தோம். அது ஒன்றும் இல்லை, வாட்டர் மெலன், அப்புறம் சப்ஜா சீட்ஸ், ரோஸ் மில்க் அதெல்லாம் போட்டு ஒரு ட்ரிங்க்கு. ஸோ டீசெண்டாக இருந்தது. பட் டெஃபினட்டாக இது ட்ரை பண்ணமான்னு கேட்டால் இதை விட பெட்டர் ட்ரிங்க் அண்ட் ஐஸ்கிரீம்ஸ்லாம் இருக்குது, அதை ட்ரை பண்ணிக்கோங்க. எஸ்பெஷலி சண்டேஸ் நல்லா இருந்திருக்கும் போல், நாங்கள் அது இந்த வாட்டி ட்ரை பண்ணலை. ஸோ இப்போ ரேட்டிங் பற்றி பார்க்கலாம். டேஸ்ட்டுக்கு ஒரு 8 out of 10 கொடுக்கலாம். ஆம்பியன்ஸ்க்கு 9 out of 10 கொடுக்கலாம். அண்ட் சர்வீஸ்க்கு ஒரு 8.5 out of 10. அண்ட் வேல்யூ ஃபார் மணி 8 out of 10. ஸோ ரெஸ்டாரண்ட் ஃபுல் பிஸியாக இருந்தாலும் ஸ்டாஃப் வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டாங்க. வேலை பார்க்கிங்குமே இருக்குது. ஸோ அது ஒரு அட்வான்டேஜாக தான் பார்த்தோம். முக்கியமான விஷயம், பீக் ஹவர்ஸை அவாய்ட் பண்ணிடுங்க. நாங்கள் வந்து 12:30 மணிக்கு போயிருந்தோம். சாப்பிட்டு வெளியே வரும்போது வெயிட்டிங் ஏரியாவும் ஜாம் பேக்டாக இருந்தது. உள்ளே என்டர் ஆக கூட இடம் கிடையாது. ஸோ இப்போ ப்ரைஸிங் பற்றி சொல்லணும்னா இதுதான் எங்களோட பில் அமௌண்ட். ஓவரால் குவாலிட்டி, ஆம்பியன்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் கம்பேர் பண்ணும்போது மோஸ்ட் ஆஃப் த டிஷ்ஷஸ் ரீசனபிளாக தான் இருந்தது. ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா டிராகன் சிக்கன் மட்டும் அந்த குவான்டிட்டிக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக எங்களுக்கு தோணுச்சு. செட்டிநாட் சிக்கனுமே எக்ஸ்பெக்டேஷன்ஸை ஃபுல்லாக மீட் பண்ணலை. பட் அதை தவிர ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருந்தது. ஸோ சாம்கோ நல்ல ஃபுட், நல்ல ஆம்பியன்ஸ், கம்ஃபர்டபுளாக போய் சாப்பிட்டு வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சாலிட் ஆப்ஷன் தான். நீங்கள் பல்லாவரம் சைடுக்கு வந்தாலும் இல்லை பல்லாவரத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபுட் ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலில் இருக்க மற்ற ஃபுட் ரிவ்யூஸும் செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.